அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கேன். ரமதான் வந்துருச்சு, நல்லபடியாக அல்ல இந்த மந்த்து நம்மளுக்கு சிறப்பாக்கி வைக்கணும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நான் டே இன் மை லைஃப் vlog தான் ஷூட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் ஃப்ரைடே இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த அன்னைக்கு என்ன ஆஃப்டர்நூன் வரை என்ன நடந்துச்சுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு தான் நான் இந்த வீடியோ ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஹம்சா பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோடனே எனக்கு கார்ன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். ஸோ அதையும் அவனுக்கு அவிச்சு கொடுத்துட்டு மிச்சத்தையும் நான் பேலன்ஸையும் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெசல் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரம்லாம் கழுவிட்டு சிக்கன் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தேன். அதுக்கு சிக்கன்லாம் கழுவுறதுக்காக சிங்கை நம்ம எம்டி பண்ணால் தான் சிக்கன் நம்ம கழுவ முடியும். ஸோ அதுக்காக சிங்கை நான் க்ளீன் பண்ணிவிட்டு சிக்கன் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரம் எப்போயுமே சிங்கில் இருக்கிறது பிடிக்காது, டக்கு டக்குன்னு அப்பப்போ கழுவி வச்சுருவேன். அதே மாதிரி பாத்திரம் கழுவும் போதெல்லாம் இந்த பேஸ்கெட் எம்டி பண்ணி தான் நம்ம கழுவிட்டே இருக்கணும். இல்லாட்டி நம்ம பாத்திரம் கழுவி மேலே வச்சோம்னா நம்ம கழுவுன பாத்திரத்துக்கு மேலே அந்த பொட்டாக தண்ணி உளுந்து ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் பாத்திரம் பார்க்கவே. ஸோ எப்போல்லாம் நம்ம பாத்திரம் கழுவிட்டே இருக்கோமோ அப்போல்லாம் நம்ம பேஸ்கெட் எம்டி பண்ணி கழுவி வச்சோம்னா நீட்டாக இருக்கும், பாத்திரம் பார்க்க அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு சிக்கன் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சிக்கன் எப்படின்னா 1 kg அன்றைக்கி வாங்கிடணும். ஸோ அந்த 1 kgயில் நான் 1/2 kg பிரியாணிக்கு போட்டுட்டு மித்த ரெண்டுமே செப்பரேட் பண்ணிட்டேன். சிக்கன் 65க்கும் இதுக்கும் கொஞ்சமாக போன்லெஸ் எப்போயுமே எடுத்து வச்சுருவேன். எப்போ சிக்கன் வாங்கினாலும் கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருவேன் பேலன்ஸை. பிகாஸ் நான் அதை மேகிக்கு, பாஸ்தா, அப்புறம் மித்த இதுக்கு எல்லாத்துக்கும் நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இப்போ பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சுட்டு இந்த பாத்திரத்தை எப்போயுமே நான் கொண்டு போய் பால்கனியில் வச்சுருவேன். இந்த வீட்டுக்கு நான் பால்கனியில் வைக்கிறேன். பிகாஸ் நல்ல சன்லைட் அடிக்குது. ஸோ வச்சோம்னா கொஞ்சம் நேரத்தில் காஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் எடுத்து வைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சிக்கன் வாஷ் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போன்லெஸ்ஸை போட்டு நான் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிக்கன் நான் 1/2 kg பிரியாணிக்கு போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ 3 உலக்கலைக்கு நான் போட்டேன். 3 cups ஆஃப் பாஸ்மதி ரைஸ் போட்டேன். ஸோ அதுக்கு 1/2 kg போதும். பிகாஸ் நான் பிரியாணியில் போட்ட சிக்கன் மச்சானும் சாப்பிட மாட்டாங்க, ஹம்சா விரும்பி சாப்பிடுவான். எனக்கும் அவ்வளோவா பிரியாணியில் போட்ட சிக்கன் பிடிக்காது. ஸோ அதை கம்மியாக தான் போட்டுட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராவே நான் ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ நான் போன்லெஸ் தனியாக போட்டு வச்சேன் பார்த்திங்களா, அந்த சிக்கனை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதை ஒரு 2 days 3 days நான் காலி பண்ணிடுவேன். அது நான் பாஸ்தா, மேகிக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ நான் சிக்கனை பிரியாணி செய்கிறதுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனியன் ஒரு 3 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். பிரியாணிக்கு 3 வழக்கு அரிசி போடுறதுனால நான் 3 வெங்காயம் பெரிய பெரிய வெங்காயமாக 3 வெங்காயம் எடுத்து நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துட்டேன். அன்றைக்கி பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணவே டைம் 11:30 11:45 மாதிரி ஆகிடுச்சு. அன்றைக்கி ஜும்மா வேலையில். ஸோ சீக்கிரம் செய்யணும்னு சொல்லிட்டு கடகடன்னு பண்ணிட்டு இருந்தேன். வீட்டு வேலையெல்லாம் நல்ல வேலை முடிச்சுட்டேன் முன்னாடியே. ஸோ நான் பிரியாணி வேலை செஞ்சுட்டு குளிச்சுட்டு தொழுகிற வேலை தான் இருந்துச்சு. பிரியாணி வேலை ஒரு 12:30 1 o'clockலாம் முடிஞ்சிச்சு. ஸோ அதை செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு தொழுக போயிட்டேன். ஸோ இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பெரிய சட்டியில் நெய் எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை ஏலக்காய் பிரியாணி இலையை போட்டுட்டு நம்ம தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த ஆனியனை நம்ம சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கினதும் தக்காளி எப்போயுமே நான் பிரியாணிக்கு அதிகம் போட மாட்டேன், கொஞ்சமாக தான் போடுவேன். கொஞ்சம் இந்த சென்ஸ் இப்போ 3 வழக்குன்னா ஒரு 2 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி இருந்தால் 1.5 தக்காளி போடுவேன், சின்ன தக்காளி இருந்தால் 2 தக்காளி போடுவேன். அப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் பிரியாணியில். ஸோ அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வர்றதுக்காக 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கை அளவுக்கு புதினா கொத்தமல்லி நல்லா கழுவி வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக புதுசாக நறுக்கின புதினா கொத்தமல்லி நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். பிகாஸ் நம்ம இதுவும் ஆட் பண்ண போகிறோம், ரெட் சில்லி பவுடரும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக உரப்புக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக 3 இதை ஆட் பண்ணிவிட்டேன். இது ரொம்ப கொஞ்சம் காரமான பச்சை மிளகா தான். சைட் பை சைடு நான் பிரியாணி தாளிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் பாஸ்மதி ரைஸே ஊற வைப்பேன் எப்போயுமே. அப்போ தான் நம்மளுக்கு ரைஸ் கொஞ்சம் உதிரியாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு தான் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். அப்புறம் 1.5-2 ஸ்பூன் அளவுக்கு நான் கறி மசாலா எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கறி மசாலா இல்லைன்னா மல்லித்தூள், கரம் மசாலாவும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கறி மசாலா ரெசிபி வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெசிபி கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம வேக விட்டுறலாம். நான் தயிர் ஆட் பண்ணுறப்போ நான்
வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஐ மீன் ஆன் பண்ண மறந்துட்டேன். ஸோ நான் ஒரு ஸ்கூப் அளவுக்கு வந்து தயிர் எடுத்திருக்கேன். தயிர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஜஸ்ட் 1 மினிட்டுக்கு வந்து நம்ம ஒரு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சிக்கன் வந்து போட்டுடலாம். சிக்கன் வந்து நல்லா வேகட்டும். சிக்கன் எப்போயுமே டக்குன்னு வெந்துடும். ஒரு 12 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் போதும். சிக்கன் நல்லா வெந்துடும். நம்ம வந்து குக்கரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. டேரெக்டாகவே நம்ம இதில் போட்டு மூடி திறக்காமல் ஒரு 12 மினிட்ஸ் கூட்டோம்னா நல்லா வெந்துடும். சைட் பை சைடு வந்து சிக்கன் 65க்கும் நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு வந்து உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் வந்து தயிர், இது வந்து முட்டையில் வந்து வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணி இது பண்ணிவிட்டேன், மேரினேட் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஒன்று போட மறந்துட்டேன். கரம் மசாலா வந்து அன்றைக்கி க்ளீன் பண்ணிகிட்ருக்கையில எடுத்து வச்சுருந்தேன். சரி போட்டு காலி பண்ணிடுவோன்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி நான் எடுத்து கொஞ்சமாக மேலே போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். கடைசியில் கார்ன்ஃப்ளவரையும் போட்டு மேரினேட் பண்ணி ஒரு 1.5 hours 2 ஹவர்ஸ்க்கு வந்து மேரினேட் பண்ணி எடுத்து செப்பரேட்டாக தனியாக எடுத்து வச்சாச்சு. எப்பயுமே சிக்கன் 65க்கு வந்து நீங்கள் வந்து மேரினேட் பண்ணி எடுத்து வச்சா தான் சிக்கனும் சாஃப்டாக வரும். நல்லா அந்த மசாலாஸும் உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்களாவே தெரியும், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நம்மளுக்கு வந்து சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். பாஸ்மதி ரைஸ்க்கு எப்போயுமே வந்து 1க்கு 1.5 நான் தண்ணி ஊற்றுவேன். ஸோ அந்த 1க்கு 1.5னா இன்றைக்கி வந்து நான் 3 உலக்கு அரிசி எடுத்துருக்கேன்னா ஸோ 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எந்த கப் உலக்கில் வந்து அரிசி அளக்குறோம் அதே உலக்கில் தான் வந்து தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு மேலே வந்து ஒரு லெமனை வந்து புழிஞ்சு விட்டுட்டேன். லெமன் புழிஞ்சால் தான் வந்து அது அரிசி வந்து உதிரியாக கிடைக்கும். நல்லா வந்து தண்ணி பாயில் ஆனதும் நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பாஸ்மதி ரைஸையும் ஆட் பண்ணிடலாம். பாஸ்மதி ரைஸ் எப்போயுமே நல்லா வாஷ் பண்ணிடுங்க. பிகாஸ் அதில் வந்து ஸ்மெல் அடிச்சிச்சுன்னா நம்மளோட பிரியாணி டேஸ்ட்டே கெடுத்துடும். ஸோ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு மூடி விட்டுடலாம். கொதி வரப்போ வந்து நம்ம வந்து நெய்யை விட்டு திரும்பி தம்முக்கு போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெய் ஆட் பண்ணணும். ரைஸும் அரிசியும் தண்ணியும் எப்படி கொதன்னு இருக்குல்ல, இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கோம். நெய் நிறையா சேர்த்தோம்னா வந்து திகட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ நெய் வந்து கொஞ்சம் கம்மியாக 1 ஸ்பூன் அளவுக்கே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது 1 டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து தம்மில் போட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க, அரிசி வந்து உடஞ்சிரும். இப்போ வந்து நம்ம தம்மில் போட்டுடலாம். மூடி விட்டுட்டு இது இது வந்து கொஞ்சம் லிட்டு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. வெளியே காற்று போயிட்டு இருந்துச்சு. எப்படா இதை வந்து அடைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக மேலே வந்து ஒரு கிண்ணத்தை போட்டு அதுக்கு ரொம்ப வெயிட்டானதுன்னா எனக்கு இந்த கல் தான் இருக்குது. ஸோ அதையும் வச்சு விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஃபாஸ்ட்லேயும் அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயும் வச்சுட்டேன். நல்லா உதிரியாக வந்து ரைஸ் அன்றைக்கி வந்து சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இந்த இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் வந்து சாப்பிடேல வந்து நான் வந்து சிக்கன் பொரிச்சிட்டேன். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து 1 or 2 hours கிட்ட மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல. ஸோ நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ நம்மளோட பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. மேலே நல்லா முளைச்சிட்ருக்க இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து நம்ம கரெக்டான பக்குவத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். நம்மளுக்கு பிரியாணி நம்மளுக்கு ஒட்டாமல் கொள்ளாமல் நல்லா உதிரியாக கிடைக்கும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட்லாம். ஆனால் கொஞ்சம் வந்து நம்ம கவனமாக வந்து அரிசி தண்ணி ஊற்றலாம் பார்க்கணும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அன்றைக்கி வந்து பிரியாணி, சிக்கன் 65, ரைத்தா வந்து கேரட் போட்டு செஞ்சுருந்தேன். ஸோ அந்த ரைத்தா, அப்புறம் வந்து குக்கும்பர். எப்போயுமே நாங்கள் வந்து சாப்பிடையில குக்கும்பர் சாப்பிடுவோம். ஸோ அந்த குக்கும்பர் வச்சுட்டு பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருந்துச்சு. ரைஸும் நல்லா உதிரியாக கிடச்சிருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹம்சா வந்து நான் தூங்க வைக்க போயிட்டேன். தூங்க வைக்கல பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 4:30 ஆயிடுச்சு. அவனை தூங்க வச்சுட்டு நான் அன்றைக்குள்ள வீடியோஸ், இந்த ஷார்ட்ஸுக்கு வந்து நான் வந்து வீடியோஸ் எடிட் பண்ணிகிட்ருந்தேன். எப்போயுமே அவனை தூங்க வச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோஸ் எடிட் பண்ணுவேன். இன்றைக்குள்ள விலாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நான் உங்களை அடுத்த விலாகில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.